தி நேச்சர் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் கிரிட்டிசிசம். இப்போ இந்த லிட்ரேச்சர் படிக்கும்போது கிரிட்டிசிசம் அப்படிங்கிறது கிரிட்டிசிசம்னா என்ன அர்த்தம்னா ஒரு படத்தோடைய கிரிட்டிசிசம் வருதுன்னா அந்த படத்துடைய நன்மைகள் என்ன, நல்லா இருக்குது, மெரிட்ஸ் என்ன, டிமெரிட்ஸ், அதான் வந்து கிரிட்டிசிசம்னா நல்ல முறையில் விமர்சிக்கிறது, கெட்டதையும் சொல்கிறது. ஆனால் பொதுவாக கிரிட்டிசைஸ்னா ராங் சென்ஸில் எடுத்துக்கிறாங்க. கிரிட்டிசிசம்னா நல்லதையும் சொல்கிறது, கெட்டதும் சொல்கிறது. அதே மாதிரி த வேர்ட் கிரிட்டிசிசம், தி நேச்சர் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் கிரிட்டிசிசம், அதோடைய தன்மை என்ன, அதோடைய வேலை என்ன, ஃபங்க்ஷன் அதில் வேலை பார்க்குறது அப்படின்னு. நேச்சர் ஆஃப் கிரிட்டிசிசம். த வேர்ட் கிரிட்டிசிசம் இஸ் derived from the Greek word criticus. Criticus என்ற கிரேக்க வார்த்தையில் வரும். சில பேர் சொல்கிறாங்க இட் comes from the Latin word criticus. ரெண்டு சொல்கிறாங்க. The word criticism is derived from the Greek word criticus. கிரேக்க வார்த்தையான கிரிட்டிகோஸ்லேருந்து வந்தது, KRITIKOS. அந்த லேட்டின் வேர்ட் கிரிட்டிகஸ். அந்த ட்ரைடன் தான் முதல்ல கிரிட்டிசிசம் என்ற வார்த்தையை பயன்படுத்தினது ஜான் ட்ரைடன். Who first coined the word criticism is John Dryden, who first coined the term criticism. அது எந்த புக்கில்னா என்ன அர்த்தத்தில்னா எனி ஃபார்மல் டிஸ்கஷன் ஆஃப் லிட்ரேச்சர், இலக்கியத்தை ஒரு முறைப்படி டிஸ்கஸ் பண்ணுறது. ஃபார்மல்னா முறைப்படின்னு. இந்த ப்ரிஃபேஸ் ஆஃப் த ஸ்டேட் ஆஃப் இன்னசென்ஸ், அதாவது ஸ்டேட் ஆஃப் இன்னசென்ஸ் என்ற ஒரு கட்டுரையில் ஒரு முன்னுரையில் அவர் சொன்னார், கிரிட்டிசிசம் அஸ் இட் வாஸ் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டிடியூட் பை அரிஸ்டாட்டில் தான் அந்த கிரிட்டிசிசத்தை முதல்ல கொண்டு வந்தது. ஸ்டாண்டர்ட் ஆஃப் ஜட்ஜிங் வெல், எப்படி நல்ல ஒரு புக்கையோ அல்லது ஒரு திரைப்படத்தையோ அல்லது ஒரு எதையோ ஒரு ஜட்ஜ் பண்ணுறது தான் வந்து கிரிட்டிசிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. Criticism meant a standard of judging them. Criticism cannot exist without creation. படைப்பும் இலக்கிய திறனாய்வுன்னு சொல்லுவாங்க. கிரிட்டிசிசம் ரெண்டும் மாறுபட்டதல்ல, அது இல்லாமல் இது கிடையாது. கிரியேஷன் இருந்தால் தான் கிரிட்டிசிசம் நடக்கும். கிரிட்டிசிசத்துக்கு தமிழில் இலக்கிய திறனாய்வுன்னு சொல்லுவாங்க. கிரிட்டிசிசம் இஸ் டிஸ்டிங்க்ட் ஃப்ரம் கிரியேஷன் அண்ட் என்ஜாய்மெண்ட் அண்ட் கன்சிஸ்ட் இன் asking and answering rational questions from the literature. An analysis of some of the definitions of criticism. Criticism பற்றி என்ன டெஃபினேஷன் சொல்கிறாங்கன்னா, Webster's New International Dictionary defines criticism as the art of judging or evaluation with knowledge and propriety the beauties or the faults of work of art. Webster's New International Dictionary என்ன சொல்கிறதுன்னா, art of judging or evaluating with knowledge and propriety the beauties and faults of a work of art. ஒரு ஒர்க் ஆஃப் ஆர்ட்டுடைய பியூட்டின்னு சொல்லணும், ஃபால்ட்டையும் சொல்லணும். ஜட்ஜிங் அண்ட் எவாலுவேட்டிங் வித் நாலேஜ் அண்ட் ப்ரொப்ரைட்டி த பியூட்டிஸ் ஆன் த ஃபால்ட்ஸ் ஆஃப் ஏ ஒர்க் ஆஃப் ஆர்ட். முக்கியமான வேலை த பியூட்டிஸ் அஸ் வெல் அஸ் த ஃபால்ட். அதோடைய நன்மையும் சொல்லணும், கெட்டதையும் சொல்லணும், மெரிட்டையும் சொல்லணும், டிமெரிட்டையும் சொல்லணும். தட் இஸ் கிரிட்டிசிசம் அப்படின்னு நிறையா சொல்கிறோன்னா வெப்ஸ்டர்ஸ் நியூ இன்டர்நேஷ்னல் டிக்ஷனரி. Shipley in his Dictionary of World Literature என்ன சொல்கிறாங்கன்னா, criticism is the conscious evaluation or appreciation of a work of art. மதிப்பீடு செய்தல், உணர்வோடு மதிப்பீடு செய்தல். Conscious appreciation of work of art either according to the critic's personal taste, அந்த இலக்கியத்தினால தன்னுடைய டேஸ்ட் படி தன்னுடைய ரசனைக்கு ஏற்ற போல செய்யலாம், ஆர் அக்கார்டிங் டு சம் அக்செப்டட் aesthetic ideas, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. In Encyclopedia Britannica, Edmund Goss defines criticism as the art of judging the qualities and values of an aesthetic object. Aestheticனா ஒரு அழகு ரசனை, whether in literature or the fine arts. Edmund Goss criticism means the art of judging the qualities and values of an aesthetic object. The art of judging the qualities and values of an aesthetic object. இந்த மாதிரி மிடில்டன் மரை என்ன சொல்கிறாருன்னா, the function of true criticism is to establish a definite hierarchy among the great artists of the past as well as to test the production of the present. அது மிடில்டன் மேரே சொல்கிறாரு. இந்த ஹைரார்க்கியை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது. இப்போ எலியட்னா அது கடந்த கால போய்ட்ஸுக்கும் இப்போ உள்ள போய்ட்ஸுக்கும் என்ன ஹைரார்க்கியில் அவர் வர்றாருன்னு சொல்லணும். அதுதான் வந்து மிடில்டன் மேரேயோடைய டெஃபினேஷன். டு வால்டர் பேட்டர், கிரிட்டிசிசம் இஸ் த ஆர்ட் ஆஃப் இன்டர்பிரேட்டிங் ஆர்ட். அதாவது அது வால்டர் பேட்டருடைய டெஃபினிஷன்னா வந்து இன்டர்பிரேட்டிங் ஆர்ட், அதாவது கலைக்கு வந்து அர்த்தம் சொல்கிறது, இன்டர்பிரேட்டிங் ஆர்ட். இப்படி பல பேர் ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் கிரிட்டிசிசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டைப்ஸ் ஆஃப் கிரிட்டிசிசம் 10 சொல்லியிருக்காங்க. லெஜிஸ்லேட்டிவ் கிரிட்டிசிசம்னா ரூல்ஸ் கிரிட்டிசிசம். It also includes the rhetoric. It is the earliest kind of criticism.
It's a form of critical endeavor which lays down rules for the art of writing. ஈஸ்தட்டிக் ஆர் தியரட்டிக்கல் கிரிட்டிசிசம். ஈஸ்தட்டிக்னா அழகு ரசனை. மூணாவது வந்து டிஸ்கிரிப்டிவ் கிரிட்டிசிசம். நாலாவது இம்ப்ரெஷனிஸ்டிக் கிரிட்டிசிசம். அஞ்சாவது சைக்காலஜிக்கல் கிரிட்டிசிசம். ஃப்ராய்ட்ஸ் 3 contributions to a theory of sex, interpretation of dreams 1912. கனவுகளும் அவற்றின் பலன்களும்னு 1912 எழுதியிருக்கு. யாருன்னா சிக்மண்ட் ஃப்ராய்ட். அப்புறமா 6 சோஷியாலஜிக்கல் கிரிட்டிசிசம், 7 ஆர்கிடைப்பல் கிரிட்டிசிசம். இது வந்து யூங்கை ஃபாலோ பண்ணி வந்திருக்கும். யூங் ஃப்ரேசஸ் தி கோல்டன் போ அப்படிங்கிற ஒரு கட்டுரை அந்த ரைம் ஆஃப் தி ஏன்ஷியன்ட் மேன் அனலைஸ் பண்ணியிருப்பாங்க. இன்டெக்டிவ் கிரிட்டிசிசம், கம்பேரட்டிவ் கிரிட்டிசிசம், டெக்சுவல் அண்ட் ஆண்டாலஜிக்கல் கிரிட்டிசிசம், மொத்தம் 10 வகையான கிரிட்டிசிசம் சொல்லியிருக்காங்க. இந்த புக்கில் ஹிஸ்ட்ரி அண்ட் பிரின்சிபல்ஸ் ஆஃப் லிட்ரரி கிரிட்டிசிசம் அப்படிங்கிற புக்கு. பிரின்சிபல்ஸ் அண்ட் ஹிஸ்ட்ரி ஆன் பிரின்சிபல்ஸ் ஆஃப் கிரிட்டிசிசம் இஸ் a book by சதீஷ் குமார், published by லக்ஷ்மி நாராயண் அகர்வால். இந்த புக்கை வாங்கி படிச்சிங்கன்னா டிஆர்பியில் இது லிட்ரரி கிரிட்டிசிசம் அந்த யூனிட் 9க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ வெரி மச். பிடிச்சிருந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.